Hi friends, this is our Tamil Paravai YouTube channel. நான் உங்க பரவை ஆனந்த் பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா Budgies breeding business சூஸ் பண்ணும்போது Budgies செப்பரேட் ப்ரீடிங் பண்ணா நல்லதா இல்ல காலனி ப்ரீடிங் பண்ணா நல்லதான்னு தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் Subscribe பண்ணலனா மறக்காம Subscribe பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல்ங்கற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்க நோட்டிஃபிகேஷன்ல தெரிய வரும். ஓகே फ्रेंड्स, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போ நீங்கள் பேர்ட்ஸ் ப்ரீடிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பேர்ட்ஸை எப்படி வளர்க்க போகிறீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஸ்பெஷலிட்டிஸ் அந்த பேர்ட்ஸுக்கும் கரெக்டாக இருக்குமோன்னு நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் காலனி ப்ரீடிங் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம், அதாவது ஒரு 10க்கு 10 ரூம் சைஸில் இடம் இருந்தாலே போதுங்க. அதே செப்பரேட் ப்ரீடிங் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அதுக்கு விட அதிகமான இடம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். என்ன கேட்டால் மோஸ்ட்லி நான் செப்பரேட் ப்ரீடிங் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா ப்ரீடிங்க்கு எப்போவும் பேர்ட்ஸ் தனித்தனியான கேஜில் ஒரு பேராக இருந்தால் தாங்க பெட்டராக இருக்கும். அப்போது காலனி ப்ரீடிங் பண்ண முடியாதா, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் இல்லைங்க. ஒரு 4 ஸ்டெப்ஸ் இருக்குது, அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேஜ் சைஸு, ஏஜ் ஆஃப் பேர்டு, ரீப்ளேஸ் ஆஃப் பேர்டு, அப்புறம் ப்ரீடிங் பாக்ஸுங்க. காலனி ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லோரும் வீட்டில் ஒரு சின்ன கேஜில் நிறைய பேர்ட்ஸை விட்டு சும்மா அழகுக்காக வளர்ப்பாங்க. ஆனால் ப்ரீடிங் பிஸ்னஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஸ்டெப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேஜ் சைஸுங்க. கேஜ் சைஸ்னு பார்த்தீங்கன்னா காலனி ப்ரீடிங்க்கு ஒரு கேஜில் 8 to 10 பேர் வரைக்கும் விடலாம் அப்படின்னா நீங்கள் 5 to 6 பேர் தாங்க விடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா காலனி ப்ரீடிங்கில் பேர்ட்ஸ்குள்ளே அதிக சண்டைகள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆஃப் பேர்டு. அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற பஜ்ஜீஸை சிக் ஸ்டேஜில் இருந்தே அந்த கேஜில் விட்டுறணுங்க. அப்போ தான் அந்த பேர்ட்ஸுக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், சண்டையிலையும் கொஞ்சம் தடுக்க முடியுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் ஆஃப் பேர்ட்ஸ். அதாவது இப்போ உங்கள் கேஜில் ஒரு 6 பேர் விட்டுருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு பேர்டு ஏதாவது ஒரு ரீசன்னால் இறந்துருச்சு அப்படின்னா, அதாவது ஒரு மேல் இறந்துருக்கலாம் இல்லை ஃபீமேல் இறந்துருக்கலாம். அப்படி இறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உடனே வேற ஒரு புது பேர்டை அந்த கேஜுக்குள்ளே நீங்கள் விடவே கூடாது. அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் சண்டைகள் அதிகமாக தாங்க சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸுங்க. அதாவது உங்கள் பேர்ட்ஸ் முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கிறதுக்காக நீங்கள் பாட்டு இல்லைனா நெஸ்ட் பாக்ஸ் ஃபிட் பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்போது இப்போது உங்கள்கிட்ட ஒரு 6 பேர் இருக்குது அப்படின்னா ஒரு 8 இல்லைனா 10 பாக்ஸ் ஃபிட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜீஸ்க்கு சண்டைகள் வர்றது அப்படின்னா அது மேக்ஸிமம் பார்ட்ஸ்க்காக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதிகமாக பாக்ஸ் ஃபிட் பண்ணிங்க அப்படின்னா அந்த சண்டைகளை நீங்கள் தவிர்க்க முடியும். அப்படி ஃபிட் பண்ணுற பாக்ஸை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஃபிட் பண்ணுங்கள். என்ன கேட்டால் நெஸ்ட் பாக்ஸ் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அதில் தான் உங்கள் பேர்ட்ஸ் நல்ல ஃப்ரீடமாக முட்டை வச்சு குஞ்சு பொறிக்க முடியுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நெஸ்ட் பாக்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இவங்க நெஸ்ட் பாக்ஸ் மேக் பண்ணி இந்தியா ஃபுல்லாக ஹோல்சேல் ரேட்டில் சப்ளை பண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நம்ம காலனி ப்ரீடிங் அண்ட் செப்பரேட் ப்ரீடிங்கோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்துடலாம். காலனி ப்ரீடிங்கோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பேர்ட்ஸையும் ஒரே கேஜில் வச்சுருப்பீங்க. ஸோ அதுங்களுக்கு நீங்கள் ஃபுட் அண்ட் வாட்டர் ரீப்ளேஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை மெயின்டைன் பண்ணுற டைம்ஸும் உங்களுக்கு ரொம்பவே மிச்சமாகுங்க. இந்த 2 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் இதனுடைய அட்வான்டேஜ்னு சொல்லலாம். டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் காலனி ப்ரீடிங் போட்டிருக்கிறதால உங்கள் பேர்ட்ஸ்குள்ளே அதிக சண்டைகள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. இதனால் உங்கள் பேர்ட்ஸை நீங்கள் இழக்கிறது கூட சான்சஸ் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் காலனி ப்ரீடிங் கேஜில் ஒரு பேர்டுக்கு ஏதாவது நோய் வந்துருச்சு அப்படின்னாலும் அது மற்ற பேர்ட்ஸுக்கும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட இருக்கிற பேர்டில் ஒரு நல்ல பேர் முட்டையிட்டுருக்கு அப்படின்னா அதை மற்ற பேர்ட்ஸ் சண்டை போட்டு அந்த முட்டைகளை தள்ளி விட்டு உடைக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமானதாக இருக்கும். அடுத்தது நம்ம செப்பரேட் ப்ரீடிங்கோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்துடலாம். செப்பரேட் ப்ரீடிங்கோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலனி ப்ரீடிங்கோட டிஸ்அட்வான்டேஜ் எல்லாமே இதனுடைய அட்வான்டேஜாக இருக்குங்க. அது என்னென்னா செப்பரேட் ப்ரீடிங்கில் பேர்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக இருக்கிறதால உங்கள் பேர்ட்ஸுக்குள்ளே சண்டைகள் வரவே வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்டுக்கு ஏதாவது நோய் தாக்கிடுச்சு அப்படின்னாலும் அது மற்ற பேர்டுக்கு ஈஸியாக பரவாதுங்க. நீங்கள் உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்கவும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பேர்ட்ஸ்குள்ளே சண்டைகள் இதனால உங்களுக்கு எக் எதுவும் வேஸ்ட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இந்த செப்பரேட் ப்ரீடிங்கோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தாங்க. அதாவது நீங்கள் ஒவ்வொரு கேஜுக்கும் தனித்தனியாக ஃபுட்ஸ் அண்ட் வாட்டர் கொடுக்கணும். அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே செலவாகுங்க. அவ்வளோதாங்க செப்பரேட் ப்ரீடிங்கோட டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நாம் பார்த்த வீடியோவை வச்சு உங்கள் பட்ஜெஸை காலனி ப்ரீடிங் பண்ணலாமா இல்லை செப்பரேட் ப்ரீடிங் பண்ணலாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நெஸ்ட் பாக்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இவங்க நெஸ்ட் பாக்ஸ் மேக் பண்ணி இந்தியா ஃபுல்லாக ஹோல்சேல் ரேட்டில் சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.